ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆஷிக். நீங்கள் நம்ம பார்த்தீங்கன்னா செவ்வாய் சந்தை போயிட்டு நம்ம பேர்ட்ஸை சேல்ஸ் போட போகிறோம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். இந்த செவ்வாய் சந்தை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லைன்மேட் குகை கிட்டே இருக்குது. இன்னும் நிறைய பேர் கேட்குறீங்க, இது செவ்வாய்க்கிழமை மட்டும் தான் சந்தை போடுவாங்க. இங்கே பேர்ட்ஸு, பெட்ஸ், அனிமல்ஸ் நிறையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, ஃபிஷ்ஷு, கோழிங்க, பேர்ட்ஸில் புறா, அப்புறமேட்டு லவ் பேர்ட்ஸ், காக்டெயில்ஸு, ஆஃப்ரிக்கன்ஸ் அந்த மாதிரி நிறையா இருக்கும். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே மெதுவாக மார்க்கெட்டுக்குள்ளே அப்படியே நுழைஞ்சோம். இங்கே பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நிறைய இடத்துல ஷாப்ஸ்லாம் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அப்படியே எல்லாமே பார்த்துட்டு போனால் இங்கே புறாக்கள், ஹோமரு, நாட்டு தவடால், சாதா புறா எல்லாமே இருந்துச்சு. கோழிங்க நிறையா இருந்துச்சு. சண்டைக்கோழி, வெத்தடி, கத்திக்கட்டு எல்லாமே இருக்கும். சரின்னு சொல்லிட்டு சைடில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் புறாக்கள், தவடாக்கள் எல்லாமே இருந்துச்சு. நம்ம புறா இங்கே சேல்ஸ் போட்டு கொடுத்துட்டு காசு நம்ம ஒரு ஹோமர் ஒன்று எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, அந்த ஹோமர் ஒரு மேல் எடுத்துருந்தோம். ரொம்ப டார்க் செக்கரில். நான் அடுத்த வீடியோவில் அந்த பேர்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். அந்த பாய், நான் உங்கள் ஆஷிக். டாடா, பை பை, see you.